Hello friends, welcome to Thottam Samayal. நம்ம இன்னைக்கு fish fry எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு 1/2 கிலோ முள்ளு இல்லாத மீன் எடுத்துர்க்கேன். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கேன். 2 தக்காளி நல்லா அரைச்சு வச்சிருக்கேன். 1/4 டேபிள்ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டேபிள்ஸ்பூன் ஜீரா தூள், 1/4 டேபிள்ஸ்பூன் மஞ்சள், 1 டேபிள்ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டேபிள்ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 கப் சோள மாவு, தேவையான அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துட்டு 2 டேபிள்ஸ்பூன் பக்கமா பெப்பர். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம வச்சிருக்க 1/2 கிலோ மீன் எடுத்துக்கோங்க. கால் கப் சோள மாவு, உப்பு தேவையான அளவு, அப்புறம் 2 டேபிள்ஸ்பூன் பக்கமாக பெப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நான் இங்கே ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இப்போது நம்ம எண்ணெய் காஞ்சதும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீன் துண்டெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ மீன் பீசஸ் திருப்பி போட்டுடலாம். இப்போ 2 பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த மீனெல்லாம் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம மீதி இருக்க பீசஸும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஒரு பேனில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. நான் இங்கே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம், 2 பச்சை மிளகாய் இது போட்டுட்டு 1 நிமிஷம் ஃப்ரை பண்ணிட்டு நம்ம வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போது நம்ம வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள், ஜீரகத்தூள், கடைசியாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துடுங்க. கலந்து வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இதில் இருக்க எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மீனில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இது ஒரு வாட்டி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க மீனெல்லாம் சேர்த்துடலாம். ஒவ்வொரு பீஸாக மெதுவாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மீன் பீசஸ்லாம் உடஞ்சிரும். இப்போ எல்லா மீனும் சேர்த்துட்டு இது மெதுவாக மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, மீன் உடஞ்சிடாமல். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இது மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு
கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு லைட்டாக மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் யூஸ்வலாக இருக்கிறத விட. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தோட்டம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.